ஹாய் நண்பர்களே, 24 இன்ச்சு சிங்கர் டிவி இது. இந்த டிவி என்ன செய்துன்னு பார்ப்போம். பிளாங்க் ஸ்க்ரீன், பேக்லைட் ஓகே, ஆனால் பிளாங்காக வருது. வேறு பிரச்சனை என்னன்னு சொல்லி நம்ம பாடியை ரிமூவ் பண்ணி பார்ப்போம். ரிமூவ் பண்ணி பார்த்து மீட்டரில் ஒரு செக் பண்ணி பார்ப்போம். பிரச்சனை உண்டு ஏற்றுக்கு ஒன்று வைப்போம். இதை ஒன் பண்ணுவோம். டிவியை சிஸ்டமை ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். பேக்லைட் ஓகே ஆகிட்டு செக் பண்ணி பார்ப்போம். டுவெல் வோல்ட் ஓகே. DVDD 3.3 வோல்ட்டும் ஓகே. VOF அதாவது VGL வோல்டேஜும் ஓகே. VGH வோல்டேஜ் வரல, ப்ரெசண்ட் ஆகலை. VGH இல்லை, 0. AVDDயும் ஒன்றும் இல்லை, 0 காட்டுது. இதில் ஃபோல்டு என்னென்னா நான் நினைக்கிறேன் DC to DC IC தான் அப்செட் மாதிரி விளங்குது. நம்ம ஒரு ஐடியா ஒன்று செய்வோம். என்ன ஐடியான்னு சொன்னால், VGH கரண்டையும் AVDD கரண்டையும் வேறு எடுத்து கொடுத்து பார்ப்போம். வேறு ஒரு ஸ்கேலர் போர்டு ஒன்று எடுத்து கொடுத்து பார்ப்போம். வேறு ஒரு ஸ்கேலர் போர்டு ஒன்று எடுத்து VGH லைனையும் AVDD லைனையும் இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். இந்த ஸ்கேலர் போர்டோடு அந்த ஸ்கேலர் போர்டு, இது VGH லைன், இது AVDD லைன் ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணோடனே பார்ப்போம் எப்படி வருது. எஃபெக்டாக டிஸ்பிளே ஸ்க்ரீன் வந்துட்டு நல்லா வேலை செய்யுது. இது இந்த ஐஸ்லேருந்து தான் AVDD VGHக்கும் வர லைன் கட் ஆகிருக்கு. நம்ம ஐஸை சேஞ்ச் பண்ணாமலுக்கு வேற ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று கொடுத்து அதுக்கு இப்படியான ஒரு மெத்தடில் செட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பெர்ஃபெக்டாக இந்த மாதிரிக்கு செட் ஒன்றா இருக்கு. சரி நண்பர்களே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.